சார் என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து வீசிங்னா என்ன, இல்ல ஆஸ்துமானா என்ன, இல்லனா அலர்ஜினா என்ன சார்? நம்ம சுவாச குழாயெல்லாம் சுருக்கம் அடையும் போது நமக்கு அந்த சுவாச குழாயில் இருக்கிற செல்கள் ஈசனோஃபில் இருக்கிற செல்கள் நல்ல பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷனை கொடுக்கும். பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் சுவாச குழாயை நல்லா சுருக்கும். அந்த டைம்ல காற்று உள்ள போகும்போது வெளியே வரும்போது நமக்கு ஒரு சவுண்ட் ஏற்படும். அதுதான் வீசிங் சொல்றது. ஸோ அலர்ஜியில இந்த மாதிரி சுவாச குழாய் ஏற்படும், சுவாச குழாயிலே நமக்கு வீசிங் ஏற்படும். ஸோ இந்த நாளடைவுல மல்டிபிள் எபிசோட்ஸ் ஆஃப் அலர்ஜி வரும்போது இப்போ ஒரு அலர்ஜி வந்தவுடனே சுவாச குழாய் சுருங்கிடுது. பட் நாளோட அந்த அலர்ஜி பினாமின் போனதுக்கு அப்புறம் நல்ல நார்மல் சைஸ் ஆஃப் ப்ராக்வல்ஸுக்கு வந்துடுது. அதிகமான செல்களை உற்பத்தி செய்து இன்னொரு செகண்ட் டைம் அந்த அலர்ஜி வரும்போது மிக கடுமையாக அந்த அலர்ஜினை எதிர்க்கும். அப்போது ஏற்படக்கூடிய சுவாச குழாய் சுருக்கம் தான் மல்டிபிள் எபிசோட்ல நடக்கும்போது அது நம்ம ஆஸ்துமான்னு அதுக்கு பெயர்ன்றோம்.